சன்னம்மா, அப்பா வந்துட்டுப்பா. ஏன் சிரிக்கிறீங்க? இவ்ளோ பெரிய ஆம்பளை புள்ள பூட்ட பூட்ட முடியாம அவசப்படுறத பார்த்து சிரிக்காம வேற என்ன செய்யறதா? அட, நீங்க ஒண்ணு ரொம்ப நாள பூட்ட பூட்டி வச்சிருக்கீங்க, துரு பிடிச்சு போயிருக்கு. இவ்ளோ சின்ன சாவி உள்ள போக மாட்டேங்குது. பேசுறீங்களே, என்ன புதுசு? காபி சாப்பிடுறியா? குடிச்சா சாப்பிடுவேன். அலையிறத பாரு. சரி வாங்க உட்காருங்க. ஊசி காப்பி. ஊசி என்னையா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு? மூஞ்சி அவ்வளவுதானே? அவ்வளவுதான். சாப்பிடியா? இது சக்கரை காப்பி தானே? எங்க ஊர்ல தான் கருப்பட்டி காப்பி தான். எங்க ஊர்ல கருப்பட்டி காப்பி தான், சும்மா கேட்டேன். இருந்தாலும் எங்க ஊர் கருப்பட்டி மாதிரி வராது. திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி, தூத்துக்குடி எல்லா ஊர் கருப்பட்டி விட எங்க பூம்பாறை கருப்பட்டி ரொம்ப வசதியானது. கருப்பட்டி காப்பி இத்தனை ஊர்ல கிடைக்குது, நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது. சரி முழுங்கிடாத, வேலைக்கு நேரம் ஆச்சு, வராங்க. மரத்தை கையாலைய விட்ட போற? சரியான ஆளு. போய எங்க அப்பா இத உங்ககிட்ட கொடுக்க சொல்லு. இரியா, என்ன அவசரம்? இது சாதாரண கோடாலி கிடையாது. திருச்சி, தஞ்சாவூர், திண்டுக்கல், மதுரை, சேலம், கும்பகோணம் இந்த ஊருங்க கோடாலிய விட எங்க ஊர் கோடாலி ரொம்ப வசதியானது. இந்த ஏ அடிக்கடி பேசுறீங்க? இல்ல, எல்லாமே உங்க ஊர்ல தான் கிடைக்குதுன்னு வர. என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு? ஒரு மாதிரியா இருக்காரு. புது இடத்துல ராத்திரி நல்லா தூங்கினியா? நான் நல்லதாங்க தூங்கினேன். இந்த மாதவனை தான் காணோம். இந்த கிராமத்துக்கு வந்தா மாதவனுக்கு அந்த சாராய கடை தான் வீடு. காலையிலயே போயாச்சு, எங்கிட்ட சொல்லிட்டு போய் சாப்பிடு. எடா பேலாயுதம், நீ கல்யாணம் கட்டாத டம்ளரும் கிடக்காத பண்டாரம். எங்க என்னங்க இது? புட்டும் பழம், இட்லி தோசை எல்லாம் கிடைக்காது. இட்லி தோசை எல்லாமே குடிப்பி ஹோட்டல்ல கிடைக்கும். சரே, மரம் வெட்டவன காட்டுல போய் பாரு, காத்து சாப்பிட்டு மரம் வெட்டுறான். எனக்கு ஒரு இட்லி தோசை. ஐயோ, பைசா எப்ப தரும்? நாளை. நாளை தரும். போய்க்கோ, நீ இங்கோட்டு வளருது முத்தச்சா. எப்ப நோக்கியாலும் கடன் பறஞ்சோண்டு. எடா மாறி கடை பண்டாரம். வர வர சும்மா என்ன திட்டு பொண்ணு களையும். சர்வதேச லெவல்ல பிரச்சனையே இல்லாத உணவு நம்ம பால் தான். என்ன பால்? அண்ணா பசும்பாலு. அது தெரியும், தமாஷ் சொல்லாத. இன்னைக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல இருக்க? நான் இப்போ சந்தோஷமா தான் இருக்கேன். நல்லா இருக்கா? சாப்பிடு. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இருக்க, 10 வருஷம் கழிச்சு வந்தா சந்தோஷம் இருக்காதா? எங்க நீங்க தானே அம்மு புருஷன். அதே அதே பாலண்ணா, நீ இது எப்படி கண்டுபிடிச்ச? எனக்கு தெரியாதா? நீங்க சும்மா இருங்க, இந்த பஞ்சவரணத்தை ஏமாத்தவே முடியாது. காளை மாட்டுல பால் கறந்து சேவலை முட்டையிட வச்சு அதுல உடைச்சு ஊத்தி குடிக்கிறவன், பூனைக்கு புள்ளி வச்சு அதை சிறுத்தை ஆக்குறவன், சிறுத்த உடம்புல இருக்க புள்ளிய ரப்பர் வச்சு அழிச்சு அதை பூனி ஆக்குறவன். அப்பேற்பட்ட இந்த பஞ்சவரணத்தை ஏமாத்தவே முடியாது. அம்மா, கட்ட செமத்தியான கட்டை, இதுல கையில வேற கட்டை. இப்பேற்பட்ட கட்டை கிடைக்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணுமே. அம்மு, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன். கொண்டாட்டிங்கிற பேர்ல ஒரு கழுதையாவது கிடைக்காதான்னு அவன் நாட்டுல நாயா பயாலைகிறான். தங்கச்சில மாதிரி என் தங்கச்சியை விட்டுவிட்டு 10 வருஷம் ஊரை சுத்திட்டு இப்ப வரியே, இது நியாயமா? இதுல பரசுராம மாதிரி கையில கோடாரி வேற. நீங்க நினைக்கிற மாதிரி என்னத்தான் நினைக்கிறேன், காய வைக்கிறேன். என்ன பாலனா, பாலனா, இது வந்துட்டு நான் சும்மா சொன்ன இந்த ஆளு என் புருஷன் இல்ல, மாதனோட சிநேகித நேத்தி தான் கொண்டு விட்டு. நான் வரேன். சுந்தரம் சுந்தரம் சாப்பிட்டு போ, காட்டுல போய் காத்த சாப்பிட்டுக்கிறேன். கொண்டாட்டிங்கிற பேர்ல ஒரு கழுதையாவது கிடைக்காதான்னு அவன் நாயா பெய அழகிறதா சொன்னே, அது நான் தான். தெரியும். எப்படி தெரியும்? நம்ம மாதவன் சொன்னான். ஐயோ, நெட்டியில் தம்பி விவரமான ஆள், சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டாரு. போண்டா தலையா, போண்டா தலையா, இந்த சின்ன வயசுல உனக்கு கல்யாணமா? ஐ கோழி வேற. அட அறிவு கட்டவன, இத்தனை வருஷமா இவளை எங்க அண்ணன் வச்சிருந்தாரு, இப்ப நீ கூட்டி வந்துட்டியா? அட பாவிகளா, ஒரே பொண்ண அண்ணனும் தம்பியுமா வச்சிருக்கீங்களே. பாவி, இவ என் மகதான், இத்தனை வருஷமா
எங்க அண்ணன் வளர்த்துக்கிட்டு இருந்தார். அண்ணா திடீர்னு எங்க அண்ணன் மண்டைய போட்டுட்டாரு, அதனால கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். அப்பா இது தாயில்லாத பொண்ணப்பா. பேர் என்னப்பா? சொல்லவே வேண்டாம். என்னம்மா? சுப்பம்மா. வயசு என்னம்மா? நாங்க தலையமாம் குடும்பம். தலைய பார்த்தாலே தெரியுது ஒரு முடி இல்லையே. உனக்கு ஏத்த ஆளு நான் தான்மா. பாட்டாலே நாட்டையும் நாம் குடிப்பேன், நாடோடி பாட்டுகள் நாம் படிப்பேன், பாட்டாலே நாட்டையும் நாம் குடிப்பேன். தமிழ் பண்ணோடு வாழும் இந்த மண்ணோட வாசம், அது என் பாட்டில் வீசும் இங்கு என்னாலும் வேதம் பேசும். நாடோடி பாட்டுகள் நாம் படிப்பேன், பாட்டாலே நாட்டையும் நாம் குடிப்பேன். தமிழ்நாட்டு சந்தன காடு என் பாட்டு அரங்கேறும் இடமாச்சு. சந்திரனும் வந்து தங்கிடும் வீடு தமிழ்நாட்டு சந்தன காடு என் பாட்டு அரங்கேறும் இடமாச்சு. சென்னையை தொட்டு புன்னையை தொட்டு துள்ளுரப்பிட்டு சொல்லுரமிட்டு நான் பாட உருவான சுகமாச்சு. நாள்தோறும் பாட்டெடுப்பேன் ஊர் மயங்க, பாட்டாளி நான் எடுத்த பேர் விளங்க. I'm not.